Hallelujah. It is a wonderful joy to meet all of you today in this prophetic conference. God has been gracious over our lives throughout the beginning of 2024, and we have come into His presence to pour out our love to Him. You know, if you ever feel in your life that there is no one for you, if your family does not understand you, if the people around you do not understand you, you have to understand just one thing, that Jesus is there for you till the very end. No matter who may leave you or forsake you, our Lord Jesus Christ will never leave His children. Till the very end, it will only be Him. When you live your life on this earth, till the very end, till your last breath, it is Jesus. And the moment you let go of your breath and you come into His presence, it is still Jesus. Throughout whole of eternity, He is the Alpha and the Omega, the beginning and the end. Right from the beginning till the very end, it is only Jesus. So today, let us pour our love to Him. Let us sing a love song to Him. And let us rejoice, for He is a loving God towards us. Let's clap our hands and sing of the love of God and how His love never fails and it always remains in our life. Fails, it never gives up, it never runs out on me. Your love never fails, it never gives up, it never runs out on me. Your love never fails, it never gives up, it never runs out on me. It never gives up, it never runs out. Come on, rejoice before the Lord. Your love never fails, it never gives up, it never runs out on me. Your love never fails, it never gives up, it never runs out on me. Never fails and never
never fails, it never gives up, it never runs out on me. Your love never fails, it never gives up, it never runs out on me. Lift up your hands for a moment and just think of how the Lord's love is never ending. Think of how He has loved you all of your life. Think of all the times that you stumbled and fell, but still the Lord came and picked you up. Think of all the times that you were that one lost sheep. You were the one that was wandering away. It was trying to find its own way in this world. But the Lord Jesus came there, He met you. He left the 99 so that He can find the one that He loves. Think about all those times that you were lost, but now you are found because the Lord Jesus loved you and ran after you. அப்படி கொஞ்ச நேரம் நினைச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை தடவை அவரை விட்டு நீங்க போனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்தாரே, உங்களை நேசித்தாரே, உங்களுக்கு அன்பு செலுத்தினாரே, அதை நினைச்சு பாருங்க. எப்போல்லாம் நீங்க தடுமாறி கீழே விழுந்தீங்களோ அப்பெல்லாம் நீ ஒரு பாவின்னு பார்க்காம உங்களை அன் வந்து அரவணைச்சாரே. அவரே நம்முடைய தேவன், அன்பான தேவன். Your love to Him now. உங்களுடைய காதல, உங்களுடைய நேசத்தை அவருடைய பாதத்தில் நீங்க இப்போ செலுத்துங்க. Present your love to the Lord right now. Tell Him how much you love Him. You know, when two lovers meet each other, they whisper things that they like about each other. Now your Lord Jesus is before you. What will you tell Him? What will you tell Him? அன்பான இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக நிற்கும் போது அவருக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? எப்படி எல்லாம் நம்மளுடைய காதலை, நம்முடைய அன்பை நம்ம வெளிப்படுத்துவோம்? இப்ப கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. Yesuve, in swasame.
அக்னி போல என்னுள்ளே பற்றிடுதே.
நமக்கு இல்லைனா கூட நீங்க நம்மோட நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது அதுவே போதும் அப்பா. குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாற்றுகிற அப்பாவே உம்மை உயர்த்துகிறோம்.
சொல்லுங்க. நீங்க போதும் உங்க சமூகம் எனக்கப்பா, நீங்க போதும் உங்க சமூகம் எனக்கப்பா. மீண்டும் சொல்லுங்க, நீங்க போதும் பார்த்து ஆராதிங்களேன். நம் வாழ்க்கையில் அவர் இருந்தால் மட்டும் போதும். அவ்வளவு அன்புள்ள தேவன், மகத்துவமுள்ள தேவன், நமக்கு அப்பாவாக அம்மாவாக இருக்கிற ஒரே தேவன் அவர். Lord, we love you so much. Lord, you alone are enough in our lives, O God. When we have you, everything is made complete. Everything is made whole. So we thank you for your grace, Lord. Thank you for your goodness, God. கடைசி முறையாக அதை பாடலாமா? நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் you, Lord Jesus, that in our lives, when we have you, Lord, everything changes, everything is made whole. You fill up all the gaps in our lives, Lord. Every heartbreak, everything that burdens us, Lord, you fill it with your love. And we thank you, Lord, for you are gracious, you are merciful, you are kind. You are good. You are my lover. You are my daddy. You are my everything, Lord. We thank you, Lord, and we praise you. You alone are worthy of all praise. And in Jesus' name we worship and say amen and amen. We're going to go for a short break, and after the break we'll be back with the prophetic message. God bless you. One of you, my dearly beloved brothers and sisters, sons and daughters. Vaanga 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 nanbu chellangala kanmanigala nanbu kuriya magal magale magal magale periyavargale nanbargale sagodara sagodargale neengal anivarum aandavaraga yesu kristu naamathinala migavum saukhyamaga sandoshamaga saubhagyamaga irukringa endru naangal manapuramaga nambugirom. We want to welcome you to our regular monthly prophetic conference. During the healing service that was conducted last night, we received many wonderful testimonies of people from all over the world who have received instant healings. So this again proves how good God is. Wherever you are, whichever part of the world you are watching this, உலகத்தின் எந்த பகுதியிலிருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும்,
The Lord Jesus stands right before you. ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்கள் பக்கத்தில் அங்கேயே நிற்கிறார். Bless you and to do you good. உங்களுக்கு உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு நன்மை செய்யும்படி இருக்கிறார். Amen. Amen. So I'm going to tell you announcement like I always say. எப்போதும் சொல்வது போல் ஒரு அறிவிப்பை இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். I don't have any personal YouTube channel. எனக்கென்று தனிப்பட்ட ஒரு சொந்த YouTube channel கிடையாது. No Facebook account or Instagram account. எனக்கு எந்த முகநூல் கணக்கும் கிடையாது, Instagram கணக்கும் கிடையாது. But there is a fraud channel under my name in YouTube. ஆனால் YouTubeல் என் பெயரில் கீழ் ஒரு மோசடி சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. That is not mine. அது என்னுடைய சேனல் அல்ல. That's some fraudster who's out to make money. பணம் சம்பாதிப்பதற்காகவே சில மோசடி பேர்வழிகள் அதை இயக்குகிறார்கள். Please don't patronize that. தயவு செய்து அதற்கு ஆதரவு கொடுக்காதீர்கள். And report that channel to the relevant authorities. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு சேனலை குறித்து நீங்கள் புகார் கொடுக்கலாம். And like again what I usually say. வழக்கமாக நான் சொல்வது போல மறுபடியும் சொல்வது என்னவென்றால், ரைட் ஆன் தி கமெண்ட்ஸ் ஃப்ரம் விச் நேஷன் யூ ஆர் வாட்சிங் திஸ் ப்ரோக்ராம் நவ. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை எந்த தேசத்திலிருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற என்பதை உங்கள் கருத்து பகுதியில் பதிவு செய்யுங்கள். I'm going to play a wonderful song to you right now. இப்பொழுது ஒரு அற்புதமான பாடலை உங்களுக்காக நான் ஒலிக்க விட போகிறேன். This song is written by our staffs for this year. இந்த ஆண்டுக்காக இந்த பாடலை எங்கள் ஊழிய அலுவலர்கள் எழுதினார்கள். This song is the trademark song of our ministry. எங்கள் ஊழியத்தினுடைய முத்திரையை முழங்கும் ஒரு பாடல் இது. Watch it now. இப்பொழுதும் இந்த பாடலை பாருங்கள். வந்தால் நீ ஆயத்தமா, அவர் கர்த்தர் என்று நீயும் அறிவாயோ, அவரை இரட்சகராக நீயும் ஏற்றுக்கொண்டாய், ராஜாவோடு என்றென்றும் வருவாரே, அவர் வருவாரே.
you enjoyed this wonderful song about the coming of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவின் வருகை குறித்த இந்த அற்புதமான பாடலை நீங்கள் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். This is the trademark song of our ministry. எங்களுடைய ஊழியத்தினுடைய அடையாள முத்திரை சான்று இதுவே ஆகும். So before we begin today's wonderful conference, இந்நாளின் இந்த அருமையான மாநாட்டை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக let's arise to our feet. நாம் யாவரும் எழுந்து நிற்போமா? And let's bow our head for a word of prayer. நாம் தலை வணங்கி ஜெபிப்போம். Our most gracious and loving heavenly Father, மகா கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, we come before your holy presence in the name of our dear blessed Lord Jesus Christ this evening. எங்கள் அருமை ஆசீர்வதிக்க ஆண்டப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் இந்த மாலை நேரத்தில் உம்முடைய சன்னிதிக்கு முன்பாக வருகிறோம். Thank you for gathering all your dear children from far and near today. உம்முடைய அன்பு பிள்ளைகள் யாவரையும் இன்றைக்கு தூரத்திலும் சமீபத்திலும் இருந்து கூட்டி சேர்த்த மாதேவுக்கு நன்றி சொல்லுகிறோம். We read in Job chapter 1 and chapter 2. யோபு 1ம் 2ம் அதிகாரங்களில் நாங்கள் படிக்கிறோமே. That the sons of God gathered before your holy presence. தேவ புத்திரர்களுடைய பரிசுத்த சந்நிதிக்கு முன்பாக ஒன்று கூடி வந்தார்கள். In the same manner, all your dear children are gathered before you right now. அதே வண்ணமாக தான் உம்முடைய அன்பு பிள்ளைகள் யாவரும் இப்பொழுது உமக்கு முன்பாக ஒன்றாக கூடி வந்திருக்கிறார்கள். They are gathering to hear what you will speak today. நீர் இன்றைக்கு தங்களோடு என்ன பேசுவீர் என்பதை கேட்பதற்காக ஒன்று கூடி வந்திருக்கிறார்கள் அப்பா. So now I pray, Lord. ஆகவே இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Make your ways known to your dear children. உம்முடைய அருமையான அன்பு பிள்ளைகளுக்கு உம்முடைய வழிகளை கர்த்தர் தெரிய பண்ணுவீராக. Your word tells us. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சொல்லுகிறதே. When God speaks, தேவன் பேசும்போது, who can but not prophesy? யார் தீர்க்கதரிசனம் சொல்லாதிருப்பான்? I am only your trumpet, Lord. நான் உம்முடைய வெறும் எக்காள மாத்திரம் தான் ஆண்டவரே. Make your mighty voice now sound through this trumpet. இந்த எக்காலத்தின் மூலம் இப்பொழுது பலத்த சத்துவம் சத்தம் வெகுவாய் துணிக்க பண்ணுவீராக. That all who has ears to hear in the four corners of the earth may hear the word of the Lord today. பூமியின் நான்கு முனைகளிலும் கேட்கதற்கு காதுள்ளவராய் இருக்கிற அத்தனை பேரும் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தெள்ளந்தெளிவாய் கேட்பார்கள். If your dear children an understanding heart right now. இப்பொழுது உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு உணர்ந்து புரிந்து கொள்ளும் ஒரு இருதயத்தை தந்தருளும். Give them a hearing ear right now. கவனித்து கேட்கும் ஒரு செவியை இப்பொழுது யாவருக்கும் தந்தருளும். That they may hear what the Lord will speak to them today. இன்றைக்கு கர்த்தர் தங்களோடு பேசுகிற காரியத்தை கவனமாய் கேட்பார்களாக. In the name of the blessed Lord Jesus Christ we pray. ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவர் அருளாதர் இயேசுவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. Amen. Amen. Please be seated everybody. தயவு செய்து யாவரும் அமர்ந்து கொள்ளுங்கள். So if you just join us right now. இப்பொழுதுதான் எங்களோடு நீங்கள் இணைந்திருப்பீர்கள் என்றால் One more time, I ask you to write on the comments page from which nation or which city you are watching this program from. எந்த நிகழ்ச்சியை எந்த தேசத்தில் எந்த பட்டணத்தில் இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றதை நீங்கள் கருத்து பதிவு பக்கத்தில் பதிவிடும்படி மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். This is our regular monthly prophetic conference. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கூடுகை எங்களுடைய வழக்கமான மாதாந்திர தீர்க்கதரிசன மாநாடாகும். This day I waited before the Lord asking him what is the word for this meeting. இந்த நாளிலும் கர்த்தருக்கு முன்பாக காத்திருந்து இந்த நாளின் கூடுகைக்கான வார்த்தை என்னது என்பதை கேட்டேன். And the word of the Lord came to me. கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வந்தது. Tell them I'm coming soon. நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதை ஜனங்களுக்கு சொல்லு என்றார். Repeated. மறுபடியும் கர்த்தர் திரும்ப சொன்னார். Tell them I'm coming soon. நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதை ஜனங்களுக்கு சொல் என்றார். You may remember. உங்களுக்கு நினைவு இருக்கும். The word of the Lord says, I am coming soon. நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? But 2000 years have passed by. ஆனாலும் 2000 ஆண்டுகள் உருண்டோடி விட்டனவே. How soon is soon? சீக்கிரம் என்பது எத்தனை சீக்கிரம்? 2000 years may have passed by. 2000 ஆண்டுகள் வேண்டுமானால் உருண்டு போயிருக்கலாம். But now we are living on borrowed extended time. நாமோ கூடுதலாக நீடித்து கொடுக்கப்பட்ட தவணை காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Now the Lord Jesus is saying to you. இப்பொழுதும் ஆண்டவர் இயேசுவானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். I am coming soon. நான் சீக்கிரத்தில் வர போகிறேன். So the other question is this. ஆகவே அடுத்த கேள்வி இதுதான். Are you prepared for his coming? அவருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா?
The Lord Jesus said, I am coming. நான் வருகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லிவிட்டார். But are you prepared? ஆனால் அதற்கு நீங்கள் ஆயத்தமா? Whenever someone, a very important guest, is going to come to our house, எப்பொழுது நம்முடைய வீட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விருந்தினர் வரப்போகிறதாக இருந்தாலும், we prepare our house. நம்முடைய வீட்டை உடனே நாம் ஆயத்தம் பண்ணி விடுகிறோம் அல்லவா? We prepare the guest room. அந்த விருந்தினர் அறையை சிறப்பாய் ஆயத்தம் பண்ணுகிறோம். Make sure the whole house is sparkling clean. வீடு முழுவதும் மின்னி ஜொலிக்கக்கூடிய சுத்தமாய் இருப்பதற்கு உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். Because a guest is coming. ஏன் விருந்தினர் வருகிறதே காரணம். And if you invite a pastor or a man of God to your house for a meal, ஒரு விருந்துக்காக ஒரு தேவ மனிதரையோ போதகரையோ வீட்டுக்கு நீங்கள் வரும்படி அழைத்தாலும் கூட, you prepare your house. உங்கள் வீட்டை ஆயத்தம் பண்ணுகிறீர்கள் அல்லவா? And you cook extra special dishes. மிகவும் கூடுதல் சிறப்பு விசேஷித்த பதார்த்தங்களை சமைக்கிறீர்கள். A lot of time goes into preparation. ஆயத்த பணியில் ஏகப்பட்ட நேரம் செலவாகும். Speaking of the word preparation, ஆயத்தம் என்ற வார்த்தையை குறித்து பேசுவேண்டுமானால், I now remember a word that the Lord Jesus said. கர்த்தராகிய இயேசுவானவர் சொன்ன ஒரு வார்த்தையை தான் இப்பொழுது நான் நினைவுகூர்கிறேன். In John chapter 14 verses 1-3. யோவான் 14 அதிகாரத்தின் முதல் 3 வசனங்களில் the Lord Jesus said, I am going away. நான் போகிறேன் என்று கர்த்தராகிய இயேசுவானவர் சொன்னார். In my father's house are many mansions. என் பிதாவின் வீட்டில் अनेक வாசஸ்தலங்கள் இருக்கின்றன. I am going to and wait for you. நான் உங்களுக்காக போய் காத்திருக்க போகிறேன். So that where I am, you may be with me also. ஆக நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் என்னோடு கூட இருக்கும்படி செய்வேன். For us to live together with the Lord Jesus, நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட போய் ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக, He said, அவர் சொன்னார், I'm going to prepare a place for you. உங்களுக்காக நான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்றார். Now look at the word preparation. அந்த ஆயத்தம் பண்ண என்ற வார்த்தையை கவனியுங்கள். The Lord Jesus said, I'm going to prepare a place for you to come and stay with me. நீங்கள் வந்து என்னோடு கூட தங்கி இருப்பதற்கு ஏதுவாக ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். So the key word for this message is prepare. இந்த செய்திக்கான திறவுகோல் வார்த்தை ஆயத்தம் பண்ணுதல் ஆகும். The second key word is waiting. இரண்டாவது திறவுகோல் வார்த்தை காத்திருத்தல். I read of a very moving, touching story that took place in Japan. உள்ளத்தை தொட்டு நெக்குருகி போய் செய்யக்கூடிய உண்மையாய் நடந்த ஒரு சம்பவ சரித்திரத்தை ஜப்பான் தேசத்திலே நான் படித்தேன். This is a true incident. இது ஜப்பான் தேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவமாகும். There is a certain train station in the city of Tokyo, Japan. ஜப்பான் இன் டோக்கியோ நகரத்திலே ஒரு குறிப்பிட்ட ரயில் நிலையம் இருக்கிறது. It is in the suburb called Shibuya. அது Shibuya என்னும் புறநகர் பகுதியில் அமைந்திருக்கிறது. Every passenger who comes into the Shibuya train station, Shibuya ரயில் நிலையத்துக்குள் வருகிற ஒவ்வொரு பயணியரும், they can never miss seeing a statue of a particular dog called Hachiko. Hachiko என்ற ஒரு குறிப்பிட்ட பெயருள்ள நாயின் சிலையை பார்க்காமல் அவர்கள் கடந்து போகவே முடியாது. It is a Akita dog called Hachiko. அது Hachiko என்னும் பெயருள்ள Akita இனவகை நாயாகும். You may wonder what is Akita. Akita என்றால் என்ன என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடும். Akita is a very special Japanese breed large dog. Akita என்பது மிக விசேஷித்த அரிய வகை ஜப்பானிய ஒரு நீண்ட வகை சார்ந்த நாயாகும். And this breed originates from the mountains in the northern part of Japan. ஜப்பானின் வடபகுதியில் இருக்கும் மலைகளிலிருந்து இவ்வகை இன நாய்கள் பூர்வீகத்திலிருந்து தோன்றியிருக்கின்றன. So the breed is called Akita. அந்த இன வகை நாய்க்கு பெயர் Akita என்பதாகும். But this dog has a name. ஆனால் இந்த இன நாய்க்கு ஒரு பெயர் இருக்கிறது. It's called Hachiko. Hachiko என்பது அதன் பெயர். So what is so special about Hachiko? அச்சுக்கோவை பற்றிய விசேஷம் தான் என்ன? Why did the Japanese officials make a statue of Hachiko in the Shibuya train station? Shibuya ரயில் நிலையத்தில் ஜப்பானிய அதிகாரிகள் ஏன் இந்த அச்சுக்கோ நாயின் சிலையை நிறுவினார்கள்?
The statue was made to remember the extreme faithfulness of this dog towards its master. இந்த நாய் தன் எஜமான் மீது காண்பித்த அளவுக்கதீத அதீத உண்மையை நினைவுகூரும் ஞாபகார்த்த சின்னமாக தான் அந்த சிலை நிறுவப்பட்டது. Hachiko's owner was a university professor. அச்சிக்கோவின் உரிமையாளர் ஒரு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆவார். Every morning when the professor goes to his university, பேராசிரியர் ஒவ்வொரு நாள் காலையிலும் தன்னுடைய பல்கலைக்கழகத்துக்கு போகும்போதெல்லாம் Hachiko will follow him all the way to the Shibuya train station. Hachiko Shibuya ரயில் நிலை வரைக்கும் அவரை பின்பற்றி போய் கொண்டே இருக்கும். And she will quietly sit beside him while he wait for the train to come. ரயில் வருவதற்காக பேராசிரியர் காத்திருக்கும் பொழுது அமைதியாய் அந்த நாய் அவர் அருகில் அமர்ந்திருக்கும். When the train comes and the professor boards the train, ரயில் வந்து பேராசிரியர் ரயிலில் ஏறிய உடனே Hachiko will still be sitting by the bench and just maybe wave goodbye to the professor. Hachiko இன்னும் அந்த இருக்கையில் அமர்ந்து போகிற ரயில் போகிற பேராசிரியருக்கு கை அசைத்து டாடா சொல்லிக் கொண்டிருக்க கூடும். Then the dog will go back home. அதற்கு பின் அந்த நாய் தன் வீட்டுக்கு திரும்பி போய்விடும். And she will come back to the train station in the afternoon to wait for the professor. மறுபடியும் மதியம் பேராசிரியர் வருகைக்காக காத்திருக்கும்படி ரயில் நிலையத்துக்கு அந்த நாய் வந்துவிடும். And when the professor returns back in the afternoon, பிற்பகல் நேரம் பேராசிரியர் ரயில் நிலையத்துக்கு திரும்பி வந்ததும் the professor and Hachiko will walk back home. பேராசிரியரும் அச்சிகோவும் வீட்டுக்கு திரும்பி நடந்தே போவார்கள். So this is a daily routine. இது தினசரி வழக்கமான நடப்பாகும். One particular day, ஒரு குறிப்பிட்ட நாள் அன்று Hachiko and the professor went to the train station in the morning. அச்சிகோவும் பேராசிரியரும் காலையில் ரயில் நிலையத்துக்கு சென்றார்கள். And the professor took the train. பேராசிரியர் ரயில் ஏறி பயணித்தார். Hachiko went back home in the morning. காலையில் ரயில் நிலையம் வந்த Hachiko மறுபடியும் வீடு திரும்பி விட்டது. And Hachiko came to that station in the afternoon. பிற்பகலில் Hachiko சரியான நேரத்தில் ரயில் நிலையத்துக்கு திரும்பி வந்தது. It waited. அது காத்துக்கொண்டே இருந்தது. Trains after trains came and went. அடுத்தடுத்து பல ரயில்கள் வந்து போய் கொண்டே இருந்தன. Even the usual train on which the professor comes also came and went. அந்த பேராசிரியர் வழக்கமாக வரும் அந்த ரயிலும் வந்து போய் விட்டது. Hachiko was looking all around where its master was. தன் எஜமான் எங்கே இருக்கிறார் என்று Hachiko சுற்றுமுற்றும் தேடி பார்க்கிறது. The professor didn't show up. பேராசிரியர் தலைகாட்டவே இல்லை. What Hachiko didn't know was this. Hachikoவுக்கு தெரியாமல் போன உண்மை இதுதான். The professor died in the university of a heart attack. பல்கலைக்கழகத்திலேயே மாரடைப்பில் அந்த பேராசிரியர் மரித்து போய் விட்டார் என்பது அதற்கு தெரியவில்லை. While he was teaching, he suddenly collapsed and fell dead. பேராசிரியர் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மாரடைப்பு வர அவர் அங்கே மரித்து போய்விட்டார். Hachiko didn't know. Hachikoவுக்கு அது தெரிந்திருக்கவில்லை. But every day Hachiko will come to the station to wait for the return of the master. ஆனாலும் தன் எஜமான் எப்பொழுது திரும்பி வருவார் என்று தினந்தோறும் Hachiko ரயில் நிலையத்துக்கு வந்து காத்திருக்கும். Not one day, not two days. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல. For 9 long years, every day, rain or shine, Hachiko will come to the station in the afternoon to wait for the master. ஏறக்குறைய 9 நீண்ட ஆண்டுகளுக்கு தினந்தோறும் மழை பெய்தாலும் வெயிலடித்தாலும் தவறாமல் Hachiko ரயில் நிலையத்துக்கு வந்து தன் எஜமானுடைய வருகைக்காய் காத்திருக்கும். Hachiko eagerly looked forward for the coming of her master. தன் எஜமானனுடைய வருகைக்காக Hachiko மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தது. He didn't know that the master had died. எஜமான் மரித்து விட்டார் என்பது அதற்கு தெரிந்திருக்கவில்லை. But Hachiko died in the hope that the master will come. என்றாலும் எஜமான் ஒரு நாள் வருவார் என்ற நம்பிக்கையோடு கூட Hachiko மரித்தே போய்விட்டது.
So in faithful remembrance of Hachiko's faithfulness in waiting for the master, that is why the Japanese people made a statue. Tan yejamanin varugaikkai migavum unmayodu kaathirundha Hachikovin ninaivukkaga dhaan Japan adhigarigal andha silai ange niruvi irukkirargal. What does that statue tell us? Andha silai namakku edhai solugiradhu? Faithful anticipation. உண்மையோடு எதிர்பார்த்து காத்திருத்தல். That is the word we can learn from the statue. அந்த சிலையிலிருந்து நாம் அந்த வார்த்தை தான் கற்றுக்கொள்ளலாம். Faithful anticipation for the coming or the return of the master. எஜமானனுடைய வருகை அல்லது திரும்பி வருவதை குறித்த உண்மையான எதிர்பார்ப்பின் காத்திருத்தல். My dearly beloved brothers and sisters, sons and daughters, எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகன்மார்களே, மகள்மார்களே, Jesus Christ is coming again soon. இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் மீண்டும் வரப்போகிறார். And the kingdom of God is coming again with him. தேவனுடைய ராஜ்யமும் அவரோடு கூடவே மீண்டும் வருகிறது. When the Lord Jesus Christ was taken up from this earth, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகையில், we read in Acts chapter 1, அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் படிக்கிறோம் அல்லவா, verses 9 to 11, 9 முதல் 11 ஆம் வசனம் வரை, when all the 500 disciples were looking up to heaven, 500 சீஷர்களும் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருந்த போது, even when the Lord Jesus was taken away from their sight, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவர்கள் கண்களுக்கு மறைவாக எடுத்துக்கொள்ளப்படும்போதே, they were still looking up, இன்னும் அவர்கள் மேலே அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், hoping that the Lord will come back, கர்த்தர் மறுபடியும் திரும்பி வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு பார்க்கிறார்கள். Why they thought like that? ஏன் அப்படி அவர்கள் நினைத்தார்கள் தெரியுமா? We throw a stone up, எப்பொழுது ஒரு கல்லை நாம் மேலே தூக்கி எறிந்தாலும் it will come back, அது நிச்சயம் கீழே திரும்பி வந்துவிடும். That is a law of physics. அதுதான் புவியீர்ப்பு விசையாகும். What goes up must come down. எது மேலே போனாலும் அது கீழே வந்தாக வேண்டும். So they thought the Lord was going up and then he will come back. கர்த்தர் மேலே ஏறி போகிறார், ஆகவே அவர் திரும்பி வருவார் என்று அவர்கள் நினைத்தார்கள். As they were all looking up with great expectation, மிகுந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் எல்லாரும் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கும் போதே, two angels stood by their side. இரண்டு தூதர்கள் அவர்கள் பக்கத்தில் நின்றார்கள். And the angels told them, அந்த தூதர்கள் அவர்களிடம் சொன்னார்கள், the same Jesus that you see going up, இன்றைக்கு வானங்கள் வழியாய் ஏறி போகிறதாக நீங்கள் பார்த்த இதே இயேசுவானவர், he will come back in like manner, இதே வண்ணமாக அவர் மறுபடியும் திரும்பி வருவார், he will surely return, அவர் நிச்சயமாகவே திரும்பி வருவார், in the same manner that you see going up, அவர் மேலேறி செல்கிற நீங்கள் பார்த்தது போலவே, you see him going up in clouds, அவர் மேகங்களில் மேலேறி செல்வதை நீங்கள் கண்டீர்கள் அல்லவா, he is coming back in clouds, அவர் மேகங்களிலே திரும்பி வருகிறார். Revelation chapter 1 verse 7 says like that, வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரத்தின் 7 ஆம் வசனம் அப்படி சொல்லுகிறது, in the same manner, அதே வண்ணமாக, that is why during the first century of the early church, அதனால் தான் ஆதி திருச்சபையினுடைய முதல் நூற்றாண்டின் நாட்களிலேயே, at least from up to the year 200 or 300, குறைந்தபட்சம் கிபி 200 300 ஆம் ஆண்டு வரையிலாவது, the early church eagerly anticipated that the Lord Jesus will return in their days. தங்கள் நாட்களிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் திரும்பி வந்து விடுவார் என்று ஆதி திருச்சபையினர் மிகவும் ஆவலோடு ஏங்கி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். That is why the early church teachings were full of the second coming of Jesus Christ. அதனால் தான் ஆதி திருச்சபையின் போதனை முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் இரண்டாம் வருகையை பற்றியதாகவே இருந்தது. When the early church believers meet one another, ஆதி திருச்சபை விசுவாசிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதெல்லாம், they don't say praise the Lord like Indian believers do. இந்திய விசுவாசிகள் செய்வது போல அவர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல மாட்டார்கள். They say மரணதா, மரணதா என்று சொல்வார்கள். Maranatha means Jesus is coming back. மரணதா என்றால் இயேசு திரும்பி வருகிறார் என்று அர்த்தம்.
So they say that to one another to remind them the soon coming, soon return of the Lord Jesus. அது சீக்கிரத்தில் இருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட வருகையை ஒருவருக்கொருவர் நினைப்பூட்டும்படி அப்படி செய்தார்கள். But today we have totally forgotten all that. இன்றைக்கு நாம் அதை முற்றிலும் முழுவதும் மறந்து போய் விட்டோமே. When we meet one another, இன்றைக்கு ஒருவரை ஒருவர் நாம் சந்திக்கும் போதெல்லாம் just say hi. ஹாய் என்று சொல்கிறோம். Hello. How's business today? இன்னைக்கு வியாபாரம் எப்படி ஆச்சு? That's how worldly we have become. அந்த அளவுக்கு நாம் உலக பிரகாரமானவர்களாக மாறி போய் விட்டோம். Our eyes are no more looking upwards. எப்பொழுதும் கண்கள் மேலே அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்பது இல்லை. When the Lord Jesus will come back again. எப்பொழுது கர்த்தராகிய இயேசு மறுபடியும் திரும்பி வருவார். Our eyes have look more down on the earth. நம்முடைய கண்கள் அதிகமாக கீழ் நோக்கி பூமியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றன. We just pretend to say I look forward for the coming of the Lord. கர்த்தருடைய வருகைக்காக நான் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறது போல நாம் பாசாங்கு செய்து கொண்டிருக்கிறோம். All the peoples of the world. உலகத்தின் எல்லா ஜனங்களை விட the greatest hypocrites are the Christians. மிகப்பெரிய மாய்மாலக்காரர்கள் கிறிஸ்தவர்களே ஆவார்கள். Because their mouth says one thing but their heart believes another thing. ஏனென்றால் அவர்கள் வாயின் அறிக்கை ஒன்று இதயத்தின் நம்பிக்கையோ வேறொன்றாய் இருக்கிறது. They go to church. சபைக்கு போகிறார்கள். They stand up and say amen, Jesus is coming soon. ஆமென், இயேசு சீக்கிரம் வருகிறார் என்று எழுந்து நின்றார் பறிக்கிறார்கள். But the life they live are totally different from the anticipation of the coming of the Lord. ஆனால் அவர்கள் வாழ்க்கை முறையும் முற்றிலும் முழுவதும் கர்த்தருடைய வருகையின் எதிர்பார்ப்புக்கு முரணான எதிரான ஒரு வாழ்க்கை முறையாகும். If you really believe that Jesus Christ is coming soon, உண்மையாகவே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை நாம் மெய்யாய் நம்பி விசுவாசிப்போமானால், I have a question for you. உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். Or rather, the Lord Jesus has a question for you. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு கேள்வியை கேட்கிறார். Are you watching and waiting? நீங்கள் மிகவும் கவனமாய் விழிப்புடன் காத்திருக்கிறீர்களா? Hachiko, the Akita dog, went to the train station every day, watching and waiting for the coming of the master. Akita, inavagesan, the Hachiko, yenu nai dinandorum, and the rail nilayathukku poi, than yejamanan eppozhu varuvar endru aavalodu edhirpaarthu kaathu kondirundhade. Are you watching and waiting for the soon return of your master? அதி சீக்கிரத்தில் இருக்கும் உங்கள் எஜமானுடைய வருகைக்காக நீங்கள் அவ்வளவு ஆவலோடு கவனித்து விழிப்போடு காத்திருக்கிறீர்களா? I have another question for you. இன்னும் ஒரு கேள்வி உங்களுக்கு நான் கேட்கிறேன். Do you seriously believe that Jesus Christ is coming again? இயேசு கிறிஸ்துவானவர் அதி சீக்கிரத்தில் மீண்டும் வரப்போவார் என்பதை நீங்கள் கருத்தோடு கூட உண்மையாகவே நம்பி விசுவாசிக்கிறீர்களா? A large number of Christians don't believe that anymore. இப்பொழுதெல்லாம் திரளான எண்ணிக்கையிலான கிறிஸ்தவர்கள் அதை நம்புவதே கிடையாது. Why? ஏன்? They have become like how the scripture says in 2 Peter chapter 3 verses 3-4. 2 பேதுரு 3 அதிகாரத்தின் 3 4 வசனங்கள் சொல்லுகிறபடி அவர்கள் இப்பொழுது மாறி போய் விட்டார்கள். Where is the coming of the Lord? கர்த்தருடைய வருகை எங்கே? He says he's coming. அவர் வருவேன் என்று சொன்னாரே. Our forefathers said he's coming. அவர் வருகிறார் என்று முற்பிதாக்கள் சொன்னார்களே. The apostles said he was coming. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னார்களே. The early disciples said he was coming. இயேசு வருகிறார் என்று ஆதி சீஷர்கள் சொன்னார்களே. But where is his coming? ஆனால் அவருடைய வருகை எங்கே இருக்கிறது? This question was asked even in the first century. முதல் நூற்றாண்டிலேயே இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. Today we don't ask that question. இன்றைக்கு நாம் இந்த கேள்வி கேட்பதில்லை. Because we don't believe at all. ஏ நாம் தான் அதை நம்புவதே இல்லையே. If you really believe that the Lord Jesus Christ is coming soon. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அதி சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை நீங்கள் மெய்யாகவே நம்புவீர்களானால், what manner of life are you living? என்ன விதமான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? So there are 3 groups of Christians. 3 விதமான கூட்டத்தாரை அந்த கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். One group doesn't believe he is coming back again. ஒரு கூட்டம் இயேசு மறுபடியும் வரப்போகிறார் என்பதை நம்புவதே இல்லை. The second group has an indifferent attitude. இரண்டாவது கூட்டத்தார் அதற்கு முற்றிலும் பொருட்படுத்தாத ஒரு மனப்பான்மை வாழ்கிறார்கள். If the Lord wishes to come, let him come. If he doesn't wish to come, doesn't matter. கர்த்தர் வர விரும்பினால் அவர் வந்து கொண்டு வந்து போகட்டும், வரவில்லையா அது ஒன்றுமில்லை, பரவாயில்லை. Then there is the third group. அடுத்து மூன்றாவது ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். Sincere remnant. உண்மையாய் மீந்திருக்கும் கூட்டம்.
who really eagerly look forward for the coming of the Lord Jesus. உண்மையாகவே கர்த்தராகிய இயேசுவானவரின் வருகைக்காய் ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கும் கூட்டம். Do you belong to? இதில் எந்த கூட்டத்தை நீங்கள் சார்ந்தவர்கள்? I ask you in the name of the Lord Jesus Christ today. இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களிடம் கேட்கிறேன். To which group do you belong to? நீங்கள் இதில் எந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள்? I tell you something that I see right now. இப்பொழுது நான் பார்க்கிற ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். Before I left my house this evening to come to this meeting. இந்த மாலை இந்த கூட்டத்துக்கு வரும்படி என் வீட்டிலிருந்து நான் புறப்படுவதற்கு முன்பதாக I was praying and asking the Lord to come with me for this meeting. இந்த கூட்டத்துக்கு ஆண்டவர் என்னோடு கூட வர வேண்டும் என்று ஜெபித்து கேட்டுக்கொண்டே இருந்தேன். And I saw a vision of the Lord Jesus Christ in my living room. நான் இருக்கிற அந்த வீட்டு அறையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தரிசனத்தில் பார்த்தேன். And he had a long 4-foot long sword. 4 அடி நீளமுள்ள ஒரு நீண்ட பட்டயத்தை அவர் தன் கையில் வைத்திருந்தார். And he stretched the sword straight at before me. எனக்கு முன்பாக அந்த பட்டயத்தை நேராக நீட்டினார். He said, I'm coming with you with my sword. என் பட்டயத்தோடு கூட நான் உம்மோடு கூட வருகிறேன் என்றார். So each time I'm asking you a question. ஒவ்வொரு முறையும் உங்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்கும்போதெல்லாம் I see the Lord Jesus Christ standing by my right side and pointing the sword at you. கர்த்தராகிய இயேசுவானவர் என் வலது பக்கத்தில் நின்று அந்த பட்டயத்தை உங்களுக்கு நேராக நீட்டி சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறேன். In Isaiah chapter 66 verse 15 and 16 we read Yesaya 66:15-16 il nam padikkirom The Lord will plead with his people by his sword Kattathumudaiya janathode thumudaiya pattayathai kondu valakkaduvar So with his sword he is now pleading with you Agave ippozhudhu kattathumudaiya pattayathai kondu ungalodu valakkadugirar Another word or meaning for pleading is talking. வழக்காடுவதற்கு மற்றொரு அர்த்தம் பேசுவதாகும். And I hear the word of the Lord right now. இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்கிறேன். Tell my people. என் ஜனங்களுக்கு சொல்லும் என்கிறார். Time will delay no longer. இனியும் காலம் செல்லாது. I have begun to gather my saints. என் பரிசுத்தவான்களை நான் ஒன்று கூட்டி சேர்க்க தொடங்கி விட்டேன். I'm going to gather the grapes in one basket. நான் திராட்சை பழங்களை ஒரு கூடையிலே கூட்டி சேர்ப்பேன். And I'm going to gather the sour spoiled grapes in another basket. நான் கெட்டுப்போன அந்த திராட்சை பழத்தை வேறொரு கூடையில் சேர்ப்பேன். And I'm going to crush under my feet all those sour pretentious grapes. பாசாங்கு செய்கிற மாய்மாலமான புளிப்பு போன கெட்டு போன திராட்சைகளை என் காலடியின் கீழ் போட்டு நான் மிதிப்பேன். And I see the Lord Jesus Christ now giving instruction to his angels. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இப்பொழுது தம்முடைய தூதர்களுக்கு வழிமுறைகளின் ஆலோசனை சொல்வதை கேட்கிறேன். The basket that has good grapes. நல்ல திராட்சை பழங்களை உடைய கூடைகளை எடுத்து For safe keeping in his kingdom. தம்முடைய ராஜ்யத்தில் பாதுகாப்பாய் பத்திரப்படுத்த சொல்லுகிறார். And the angels all have been instructed. தேவதூதர்கள் யாவருக்கும் இந்த வழிமுறை நன்றாய் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. To put a seal on the forehead of all the true believers of God. தேவனுடைய மெய்யான உண்மை விசுவாசிகள் எல்லாருடைய நெற்றிகளிலும் முத்திரை போடுவதற்கான உத்தரவு. Those who really hold on to the commandments of God. தேவனுடைய கற்பனைகளை உண்மையாகவே இருகப்பற்றி அணைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு. Those who have the faith of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தை உடையோர் யாவருக்கும். Those who have the word of testimony with them. தங்களோடு சாட்சி வசனத்தை சிறப்பாய் வைத்திருக்கும் யாவரும். This is the identifying mark of a true remnant believer. உண்மையாகவே இயேசுவை விசுவாசிக்கிற காத்திருக்கிற ஒருவருடைய அடையாளக்குறி Are you such a believer? நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசிதானா? Do you hold on to the commandments of God? தேவனுடைய கற்பனைகளை நீங்கள் உறுதியாய் பற்றிக் கொண்டிருக்கிறீர்களா? Do you practice the commandments of God? தேவனுடைய கற்பனைகளை நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் கைக்கொள்ளுகிறீர்களா? The commandments of God are the 10 commandments. கர்த்தருடைய கற்பனைகள் 10 கட்டளைகளாய் இருக்கின்றன. Plus
the commandments the Lord Jesus gave in the New Testament. அதோடு புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கொடுத்த புதிய கற்பனைகளும் உள்ளடக்கமே. Are you holding on to that? நீங்கள் அதை இறுக பற்றிக்கொண்டிருக்கிறீர்களா? Do you hold on to the faith of Jesus? இயேசுவின் விசுவாசத்தை நீங்கள் உறுதியாய் பற்றி பிடித்துக்கொண்டிருக்கிறீர்களா? Meaning, are you faithful to the Lord Jesus? அப்படி என்றால் நீங்கள் கர்த்தராகிய இயேசுவானவருக்கு உண்மையாக இருக்கிறீர்களா என்ற அர்த்தம். Just like a wife is expected to be faithful to her husband. எப்படி ஒரு மனைவி தன் புருஷனுக்கு உண்மையுள்ளவளாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறாளோ அப்படியே, and a husband is expected to be faithful to his wife. ஒரு புருஷன் தன் மனைவிக்கு உண்மையுள்ளவனாக இருக்கும்படி எதிர்பார்க்கப்படுகிறது போலவே, you who call yourself the bride of Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் மனவாட்டி என்று உங்களை சொல்லிக்கொள்ளும் நீங்கள், are you faithful to your bridegroom the Lord Jesus? உங்கள் நேச மனவாளன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? Or is your heart corrupted and committing adultery? இல்லாவிட்டால் உங்கள் இருதயம் கறைபட்டு நீங்கள் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? Are you living a double pretentious life? நீங்கள் நடிக்கிற மாய்மானமான இரட்டை வாழ்க்கை வாழ்கிறீர்களா? Get out of such Babylonian lifestyle. அப்படிப்பட்ட பாபிலோனிய வாழ்க்கை முறையை விட்டு வெளியேறுங்கள். Come on, get out, you adulterer and adulteress. விபச்சாரரா விபச்சாரிகளா இருக்கக்கூடி நீங்கள் அப்படிப்பட்ட புடிலிருந்து வெளியேறி விடுங்கள். You fornicator, come out of that filthy lifestyle. வேசிக்களர் அப்படிப்பட்ட சுத்தமான வாழ்க்கை முறை விட்டு நீங்கள் வெளியே வாருங்கள். You robber who is stealing God's money. தேவனுடைய பணத்தை சூறையாடும் திருடர்களே. Repent out of that lifestyle. இப்படிப்பட்ட சீர்கேடான வாழ்க்கை முறை விட்டு வெளியேறுங்கள். You murderer! கொலைபாதகர்களே! You thief! கள்ளர்களே! You liar! பொய்யர்களே! You idolater! விக்கிரக ஆராதனைக்காரர்களே! You covetous person! பொருளாசை உள்ளவர்களே! Repent! மனம் திரும்புங்கள். For the kingdom of God is at hand. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. Time will delay no longer. இனி காலம் செல்லாது. The word of God says, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, if today you hear the voice of the Lord speaking to you, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீர்களாகில், do not harden your heart, உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், today may be the last day for you, இந்த நாள் தான் உங்களுக்கு கடைசி நாளாய் இருக்கக்கூடுமே. You may not get another opportunity. இதை போன்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் கிடைக்காமல் போகலாம். Today, இன்று, if you hear the voice, இன்று நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், today, இன்று, today, இந்த நாளில், not tomorrow, நாளை அல்ல, today, இன்று, do not harden your heart. உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். The judge stands near your door. நியாயாதிபதி உங்கள் வாசலண்டை நிற்கிறார். Put away every form of murmuring. எல்லா விதமான முறுமுறுப்புகளையும் உங்களை விட்டு வேரோடு அகற்றி விடுங்கள். Remove the sin out of your mouth. உங்கள் வாயின் பாவங்களை உங்களை விட்டு அகற்றி போடுங்கள். All you those who have filthy lips. அசுத்தமான உதடுகள் உள்ள யாவரும் கேளுங்கள். Unclean lips. அசுத்தமான உதடுகளே. Cancerous lips. புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட உதடுகளே. And a leper like lips. குஷ்டரோகிகளுக்கு குஷ்டரோகத்துக்கு ஒப்பான உதடுகளே. Repent right now. இப்பொழுதே மனம் திரும்புங்கள். Put away filthy communication from your lips. அசுத்தமான ஆகாத சம்பாஷணங்களை உங்கள் உதடுகளை விட்டு விலக்கி போடுங்கள். You may say in your heart. உங்கள் இருதயத்துக்குள் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். I did not kill anybody. நான் யாரையும் கொல்லவில்லையே. Backstabbing is murder. முதுகில் குத்துவது கொலைபாதகம். You are backstabbing your pastor. உங்கள் போதகருடைய முதுகில் நீங்கள் குத்துகிறீர்களே. You are backstabbing a man of God. தேவ மனுஷனுடைய முதுகில் நீங்கள் குத்துகிறீர்கள். You are backstabbing your fellow brothers and sisters. உங்களுடன் சகோதர சகோதரிகள் முதுகில் நீங்கள் குத்துகிறீர்களே. That is murder. அது கொலைபாதகம் அல்லவா? Repent. மனம் திரும்புங்கள். Stop doing all manner of lies and falsehood on the social media. சமூக ஊடக வலைதளங்களிலே நீங்கள் பதிவிடக்கூடிய எல்லாவிதமான பொய்யான பித்தலாட்ட மோசடித்தனத்தை நிறுத்திவிடுங்கள். When the Lord Jesus Christ started his ministry, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய ஊழியத்தை ஆரம்பித்த போது, the first message he preached is this. அவர் பிரசங்கித்த முதல் செய்தி இதுதான். Repent! மனம் திரும்புங்கள். For the kingdom of God is at hand. தேவ
தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்றார். Kingdom of God is at hand. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. The kingdom of God is righteousness. தேவனுடைய ராஜ்யம் நீதி நிறைந்ததாகும். There are no double standards in the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்திலே இரட்டை போலித்தனம் என்று ஒன்று கிடையாது. Do you believe that the Lord Jesus Christ is coming again soon? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா? If you honestly and humbly say yes I do, மனப்பூர்வமாய் தாழ்மையோடு ஆம் நான் நம்புகிறேன் நீங்கள் சொல்வீர்கள் ஆனால், then I have another question for you. அப்படியானால் உங்களிடம் நான் வேறொரு கேள்வி கேட்கிறேன். How prepared are you? நீங்கள் எவ்வளவுக்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்கள்? What are you doing in preparation? உங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? I'm going to give you an example. உங்களுக்கு ஒரு உதாரணத்தை கொடுக்க போகிறேன். There lived a man in the New Testament called Joseph of Arimathea. புதிய ஏற்பாட்டில் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்னும் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். Arimathea was a town in Israel. அரிமத்தியா இஸ்ரேலில் இருக்கும் ஒரு பட்டணமாகும். And this man's name is Joseph. இந்த மனிதனுடைய பெயர் யோசேப்பு என்பதாகும். He's a very silent character in the Bible. வேதாகமத்திலே மிகவும் அமைதியாக இருக்கிற ஒரு கதாபாத்திரம் இவர். But he played a very major role in the life of the Lord Jesus. அரவம் காட்டாத நிசப்தமான மனிதன் என்றாலும் ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையில் மிக முக்கிய பெரும்பங்காற்றின ஒரு மனிதர். So who is this Joseph of Arimathea? ஆக இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்பவர் யார்? Mark chapter 15 verse 43 tells us. மார்க்கு 15:43 நமக்கு சொல்கிறது. He was a prominent council member of the Sanhedrin. சனகரின் ஆலோசனை சங்கத்தில் கணம் பொருந்திய ஒரு அங்கத்தினராய் இருந்தவர். Everyone respected him. எல்லாரும் அவரை அதிகமாய் மதித்தார்கள். And his opinions are valued and mattered much. அவருடைய அபிப்பிராயங்களும் கருத்துக்களும் பெருமதிப்பு மிக்கதாய் பொருட்படுத்தப்பட்டது. And during the trial of the Lord Jesus Christ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் விசாரிக்கப்படும்போதும், when almost all the members of the Sanhedrin decided to crucify the Lord Jesus, ஏறக்குறைய சனகரின் சங்கத்தின் ஆலோசனைக்காரர் அத்தனை பேரும் ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று தீர்மானித்தபோது, Luke chapter 23 verse 51 says, லூக்கா 23:51 சொல்கிறது, He did not consent to their decision. அவர்களுடைய தீர்மானத்திற்கு இந்த யோசேப்பு சம்மதிக்கவில்லை. And he did not put his hand in signature for the deeds to crucify the Lord Jesus. ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறையும் அந்த கொடூர செய்கைக்கு அவர் கை கொடுத்து கையொப்பமிடவும் இல்லை. So Joseph kept himself free from that blood guiltiness. அந்த இரத்தப்பழியின் குற்றத்துக்கு யோசேப்பு தன்னை நீங்களாக்கி காத்து கொண்டார். Secondly we read about Joseph. இரண்டாவது இந்த யோசேப்பை குறித்து படிக்கும்போது, Luke chapter 23 verse 50 says. லூக்கா 23:50 சொல்கிறது, He was a just man. அவர் ஒரு நீதிமானாய் இருந்தார். Just means righteous. நீதி என்று சொல்வது நீதியை குறி, நீதிமான் என்றால் நீதி. As far as his ability was, அவருடைய திராணியினுடைய முழு இதையும் பார்க்கும்போது, he lived a very righteous life before God. தேவனுக்கு முன்பாக அவர் நீதி நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். And he was also a good man. அதோடு கூட அவர் ஒரு உத்தமனான நல்ல மனுஷனாகவும் இருந்திருக்கிறார். What was he good? எதில் அவர் நல்லவராய் இருந்தார்? He did lot of good works. நிறைய நற்கிரியைகளை தாராளமாய் செய்தார். If you read Acts chapter 10, அப்போஸ்தலர் 10 அதிகாரத்தை படிப்பீர்களானால், we read about a man called Cornelius. கொர்நேலியு என்னும் ஒரு மனிதரை குறித்து அங்கே படிக்கிறோம். Now Cornelius was a Roman centurion. கொர்நேலியு ரோம படையை சார்ந்த ஒரு நூற்றுக்கு அதிபதி. But the Bible calls him a righteous man. ஆனால் வேதாகமம் அவரை நீதிமான் என்றே அழைக்கிறது. Why? ஏன்? He was a good man. அவர் நல்ல மனுஷனாய் இருந்தார். Always gave money to charitable works and to the poor. எப்பொழுதும் ஏழைகளுக்கும் நற்கிரியைகளுக்கும் தான தர்மம் செய்தார்.
and contributed generously to the works of the temple. தேவாலய பணிகளுக்கு உதாரத்துவமாய் கொடுத்து உதவினார். So doing all such good works are righteous before the eyes of the Lord. இப்படிப்பட்ட நற்கிரியைகளை எல்லாம் செய்வது கர்த்தருடைய பார்வையில் நீதியாக கருதப்படும். Joseph was also a very rich and generous man. யோசேப்பு ஒரு மிகப்பெரிய ஐசூரியவான் தயால பிரபுவாகவும் இருந்தார். Matthew chapter 27 verse 57 tells us like that. மத்தேயு 27:57 ஆம் வசனம் இப்படி நமக்கு சொல்கிறது. How do we know he was really very rich? அவர் உண்மையிலேயே பெரிய ஐஸ்வர்யவான் என்பது எப்படி நமக்கு தெரியும்? Because in the times of the New Testament, ஏனென்றால் புதிய ஏற்பாட்டின் காலத்தில், the rich people had their own tomb. பெரும் பணக்கார ஐஸ்வர்யவான்கள் தங்களுக்கென்று சொந்த கல்லறைகளை வைத்திருந்தார்கள். So they may buy a plot of land or a big plot of land where there's huge rock. பெரிய பெரிய பாறைகள் நிறைந்த ஒரு சிறு இடத்தையோ பெரிய நிலத்தையோ அவர்கள் வாங்குவார்கள். And they will hire people to hewn out the rock. அந்த கண்மலையிலே குடையும்படி மக்களை கூலி கமர்த்தி வேலை வாங்குவார்கள். So that when they die, they are buried in the tomb. அவர்கள் மரித்த பின்பு அந்த கல்லில் குடைந்த கல்லறைக்குள்ளவர்களை அடக்கம் பண்ணும்படி ஆயத்தம் பண்ணுவார்கள். Super rich people. எல்லாருக்கும் மேற்பட்ட பெரும்பணக்காரர்கள். Buy a large hill or a rock. ஒரு மிகப்பெரிய மலை குன்றையோ ஒரு மலைப்பகுதியையோ வாங்குவார்கள். And they'll hew out a very large place for their entire family to be buried. ஒட்டுமொத்த குடும்பமே மரிக்கும்படி அடக்கம் பண்ணப்படுவதற்கு ஏதுவாக பெரிய கல்லறையை குடைந்து வெட்டுவார்கள். Matthew chapter 27 verse 60. மத்தேயு 27:60 ஆம் வசனம். John chapter 19 verse 38. யோவான் 19:38 ஆம் வசனம். It tells us that Joseph was a very rich man who had his own tomb. யோசேப்பு தனக்கென்று இப்படிப்பட்ட ஒரு சொந்த கல்லறையை வெட்டி வைத்திருந்த மிகப்பெரிய பணக்காரர் என்று பார்க்கிறோம். But he was also a very, very unselfish, generous man. அதே நேரத்தில் கொஞ்சமும் சுயநலமே இல்லாத ஒரு தயால சிந்தையுள்ள தயால பிரபுவாய் இருந்தார். When the Lord Jesus needed to be buried, ஆண்டவராகிய இயேசுவானவர் அடக்கம் பண்ணப்பட வேண்டும் என்ற நிலை வந்தபோது, took the body of the Lord Jesus and kept in his own tomb. கர்த்தராகிய இயேசுவின் திரு சரீரத்தை வாங்கி கொண்டு போய் தன் சொந்த கல்லறையில் வைத்தார். Which means, அப்படி என்றால், if the Lord Jesus had not resurrected, கர்த்தராகிய இயேசுவானவர் மாத்திரம் உயிர்த்தெழாமல் இருந்திருந்தால், Joseph would have to hewn out another tomb for himself. யோசேப்பு இப்பொழுது தனக்கென்று வேறொரு கல்லறையை குடைந்து வெட்ட வேண்டியதாக இருந்திருக்கும். And the final thing that we know about Joseph is this. யோசேப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ளுகிற இறுதி காரியம் இதுதான். Matthew 27 verse 57 says. மத்தேயு 27:57 சொல்கிறது. That he was a secret believer of the Lord Jesus Christ. இந்த யோசேப்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு அந்தரங்க சீஷனாக இருந்தார். Not only a secret believer but also a secret disciple, a follower. ரகசிய விசுவாசியாக மட்டுமல்ல இயேசுவை பின்பற்றுகிற அந்தரங்க சீஷனாகவும் இருந்தார். In John chapter 3 we read about another secret disciple. யோவான் 3 அதிகாரத்தில் மற்றொரு அந்தரங்க சீஷனை குறித்து படிக்கிறோம். That's Nicodemus. அவர் நிக்கோதேமு ஆவார். And like Joseph, Nicodemus too was a very highly respected member in the Sanhedrin council. இந்த அரிமத்தியாவராகிய யோசேப்பை போலவே நிக்கோதேமுவும் கூட சனகரிம் சங்கத்தில் மிகவும் உயர்வாய் மதிக்கப்பட்ட ஒரு ஆலோசனைக்காரராக இருந்தார். So this is the background about Joseph of Arimathea. அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பை பற்றிய பின்னணி விவரம் இதுதான். Why am I telling you about Joseph when I'm talking to you about the second coming of the Lord Jesus? கர்த்தராகிய இயேசுவானவரின் இரண்டாம் வருகை குறித்து பேசும்போது இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பை குறித்து நான் ஏன் உங்களோடு கூட பேசுகிறேன்? Because there was something remarkable about Joseph's attitude. இந்த யோசேப்பின் மனப்பான்மையை பற்றிய குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் ஒன்று இருப்பதே காரணம். Mark chapter 15 verse 43 and Luke chapter 23 verse 51 says. Mark 15:43 Luke 23:51 சொல்கிறது.
that he look forward to the coming of God's kingdom. தேவனுடைய ராஜ்யம் வரும்படி அவர் ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருந்தவர். That is something remarkable about Joseph. அது உண்மையாகவே யோசேப்பை பற்றி ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். He look forward for the coming again. மறுபடியும் அவர் வரும்படி அவர் ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருந்தார். So this is the scenario in Bible days. வேதாகம நாட்களிலே நாம் காணக்கூடிய காட்சி இதுவாகத்தான் இருந்தது. Both in the Old Testament times and the New Testament times. பழையற்பாட்டு நாட்களிலும் சரி புதியற்பாட்டு காலத்திலும் சரி. Ever since from Genesis chapter 3 verse 15. ஆதியாகமம் 3 அதிகாரம் 15 வசனம் உரைக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு All Jews look forward for the Messiah to come. ஒட்டுமொத்த யூதர்களும் மேசியாவின் வருகை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்தார்கள். And especially in the New Testament times. அதிலும் மிக விசேஷமாக புதிய ஏற்பாட்டு நாட்களில் When I say New Testament, புதிய ஏற்பாடு என்று நான் சொல்லும்போது We need to break it up into two periods. அதை இரண்டு காலகட்டமாக நாம் பகுத்து பிரிக்க வேண்டும். From the time the Lord Jesus was born right up to the time He arose from the dead. கர்த்தராகிய இயேசுவானவர் பிறந்த காலத்திலிருந்து அவர் மரித்தோர்ந்து உயிரோடு எழுந்த நாள் மட்டும் என்ற ஒரு இடைக்காலம். And the second period should be from the day of Pentecost right up to right now. இரண்டாவது காலகட்டம் பெந்தேகோஸ்தே நாள் துவங்கி இந்நாள் வரைக்கும் உள்ள ஒரு நீடிக்கும் காலம். So during the early part of the New Testament, ஆகவே புதிய ஏற்பாட்டின் ஆரம்ப நாட்களின் போது When the Romans were ruling Israel. ரோமர்கள் இஸ்ரவேல் தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் The Jews looked forward for the coming of the Messiah who will overthrow the Roman rule and set the nation free. ரோம சாம்ராஜ்யத்தின் ஆட்சியை கவிழ்த்து போட்டு யூதர்களை விடுதலையாக்கக்கூடிய மேசியாவின் வருகைக்காய் யூதர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். And they believed the Messiah will re-establish the kingdom of David in the land of Israel. வரப்போகிற மேசியா இஸ்ரவேல் தேசத்துக்கு தாவீதின் ராஜ்யத்தை மறுபடியுமாக மீட்டு கொடுத்ததை ஸ்திரப்படுத்தி ஸ்தாபிப்பார் என்று முழுமனதோடு நம்பினார்கள். All Jews look forward for that. ஒட்டுமொத்த யூதர்களும் அதற்காகவே எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். So Joseph was one of those righteous ones who was looking for the coming of the kingdom of God. தேவராஜ்யத்தின் வருகைக்காய் எதிர்நோக்கி அவளோடு காத்துக்கொண்டிருந்த நீதிமான்களின் கூட்டத்துக்குள் இந்த யோசேப்பும் ஒருவராக இருந்தார். Mark chapter 15 verse 43. மார்க்கு 15:43. Luke chapter 23 verse 51 Luke 23:51 you read there this phrase இந்த ஒரு சொற்றொடரை அந்த இடத்தில் நீங்கள் படிக்க முடியும் who himself was also waiting for the kingdom of god தேவனுடைய ராஜ்யத்துக்கு காத்திருந்தவனும் I want you to underline the word waiting அங்கே காத்திருந்தவன் என்ற பதத்தை அடிக்கோடிடுக்குள்ளும்படி கேட்கிறேன் It's a very interesting word there. மிகவும் சுவாரஸ்யத்தை தூண்டும் ஒரு வார்த்தை அங்கே இருக்கிறது. I made a little research about that word. அந்த ஒரு வார்த்தை குறித்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணினேன். Because it caught my eyes. என் கண்களை கவர்ந்து அப்படி பிடித்துக்கொண்ட வார்த்தை அது. Something special there. ஏதோ விசேஷம் அதற்குள் இருக்கிறது. The word waiting in the original Greek language means காத்திருத்தல் என்ற இந்த வார்த்தை மூல கிரேக்க பதத்தில் என்ன அர்த்தப்படுத்துகிறது என்றால் to receive or to accept பெற்றுக்கொள்ளுதல் அல்லது ஏற்றுக்கொள்ளுதல் and the original greek word is made up of two different words மூல கிரேக்க வார்த்தை இரண்டு வெவ்வேறு வார்த்தைகளால் அதை கூட்டி சேர்த்திருக்கிறது the first word pros means forward to toward முதல் வார்த்தை ப்ராஸ் என்பது அதை நோக்கி முன்னேறி செல்லுதல் and the second greek word dekomai means to receive dekomai என்ற இரண்டாவது வார்த்தை ஏற்றுக்கொள்வதை குறிக்கும் so if you put this pros and dekomai together இந்த pros dekomai ஒன்றாக சேர்ப்போமானால் you get the greek word pros dekomai Pros dekomai என்ற கிரேக்க பதம் உங்களுக்கு கிடைக்கும் which very beautifully means like this அது மிக அழகுர இந்த அர்த்தத்தை கொடுக்கிறது looking forward to receive the kingdom of god தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள
கொள்ள எதிர்நோக்கி காத்திருப்பது. That was what Joseph was doing every day. ஒவ்வொரு நாளும் சரியாக அதைத்தான் யோசேப்பு செய்து கொண்டிருந்தார். Joseph was pros decomai. யோசேப்பு pros decomaiாக இருந்தார். Joseph was looking forward to receive the kingdom of God every day. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வோம் என்று யோசேப்பு எதிர்நோக்கி கொண்டிருந்தார். Let me share with you another very interesting point. மற்றொரு சுவாரஸ்யமிக்க குறிப்பை நான் உங்களோடு பகிர்கிறேன். When the baby Jesus Christ was brought to the temple to be dedicated, பாலகனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிரதிஷ்டை செய்யப்படும் பொருட்டு தேவாலயத்துக்குள் கொண்டு வரப்பட்டபோது, two special prophets came to bless him. அவரை ஆசீர்வதிப்பதற்காக இரண்டு விசேஷித்த தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். One was a male called Simeon. ஒருவர் சிமியோன் என்னும் ஒரு சகோதரர். The other was a very aged prophetess called Anna. மற்றவர்கள் வயது முதிர்ந்த தீர்க்கதரிசினி அன்னாள் என்பவர்கள். When she came led by the Holy Spirit and saw the baby Jesus, பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு அவர்கள் வந்து பாலகனாகிய இயேசுவை பார்த்தபோது, she looked all around the temple. தேவாலயத்தை சுற்றுமுற்றும் அவர்கள் பார்த்தார்கள். And said with a loud voice, உரத்த குரலில் அன்னால் சொல்கிறார்கள். What was she looking around for? சுற்றுமுற்றும் அவர்கள் எதை தேடினார்கள்? Luke chapter 2 verse 38 says, லூக்கா 2:38 சொல்கிறது. And coming in that instant, she gave thanks to the Lord and spoke of him to all those who looked for redemption in Jerusalem. அவளும் அந்நேரத்திலே வந்து நின்று எருசலேமிலே கர்த்தருடைய கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினார். Now I want you to look at the scripture again. வசனத்தை மீண்டும் பாருங்கள். All those who looked for redemption in Israel. எருசலேமிலே மீட்புண்டாக காத்திருந்த யாவருக்கும். So this tells us, like Joseph, there were many people in Jerusalem who were looking for the coming of the kingdom. அப்படி என்றால் யோசேப்பை போலவே அநேக தேவனுடைய ராஜ்யம் வரும்படி ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்தார்கள் என்பதைதான் இது நமக்கு சொல்லுகிறது. Shall I tell you another interesting point? மற்றொரு சுவாரஸ்யமிக்க குறிப்பை உங்களுக்கு சொல்லவா? Look at Luke 2:38 again. மறுபடியும் லூக்கா 2:38 பாருங்கள். And I want you to underline the word looked for. காத்து அதையே நோக்கி கொண்டிருந்த இந்த வார்த்தையை அடிக்கோடிடுங்க. Again this word shined in my eyes. இந்த வார்த்தை மீண்டும் என் கண்களிலே பிரகாசித்தது. And when I looked up the Greek word, கிரேக்க வார்த்தையை நான் அதிலே பார்த்தபோது, it is the same word as for waiting. காத்திருப்பது என்பதற்கான அதே வார்த்தைதான் அது என்பதை கவனித்தேன். Pros decomai. Pros decomai. So all those in Jerusalem, the remnant, were like Joseph of Arimathea, waiting for the coming of the kingdom of God. ஆகவே எருசலேமிலே மீந்திருந்த மற்ற யாவருமே அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பை போலவே தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று அவளோடு காத்து கொண்டிருந்தவர்களாகவே காணப்பட்டார்கள். Now what does looking for really means? எதிர் நோக்கி கொண்டிருப்பது என்றால் உண்மையாகவே என்ன அர்த்தம்? To direct the eyes to the purpose of seeing something. ஒரு காரியத்தை பார்த்தே ஆக வேண்டும் என்ற நோக்கத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்பி பார்ப்பதாகும். And direct the eyes to that specific object. அந்த குறிப்பிட்ட பொருள் மீது நம்முடைய கண்களை திருப்பி பார்த்து கொண்டே இருப்பதாகும். And to observe with your eyes the thing that you are directing at. எதை நோக்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை மிகவும் உற்று நோக்கி கவனித்து பார்த்து கொண்டிருப்பதாகும். Which means, அப்படி என்றால், they believe the kingdom of God is coming. தேவனுடைய ராஜ்யம் வரப்போகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். So the eyes were constantly looking for the coming. ஆகவே அந்த வருகையை தான் அவர்கள் கண்கள் நித்தமும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது.
Their hearts were constantly in anticipation. அவர்கள் இருதயம் நித்தமும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. You direct your mind towards that direction. அந்த திசைக்கு நேராக உங்கள் மனதை நீங்கள் திருப்புகிறீர்கள். My dearly beloved brothers and sisters. எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே. I hear the spirit of the Lord Jesus saying now. கர்த்தருடைய ஆவியானவராகிய இயேசு இப்பொழுது சொல்லுகிறது நான் கேட்கிறேன். It is time to put away all your filthy lifestyles. உங்கள் அசுத்தமான வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் நீங்கள் விலக்குவதற்கான நேரம் இதுவே என்று சொல்லுகிறார். I am coming to my church. நான் என் சபைக்கு வருகிறேன். And I look for a spotless bride. கரையில்லாத ஒரு மனவாட்டியை நான் எதிர்நோக்கி காப்பார்க்கிறேன். But when I look around, ஆனால் நான் சுற்றுமுற்றும் பார்க்கும்போது, I only find filthy people in the church. சபைக்குள் அசுத்தமானவர்களை மாத்திரம்தானே நான் பார்க்கிறேன். Put away all those that are living filthy. அசுத்தமான வாழ்க்கை முறையாய் இருக்கிற எல்லாவற்றையும் உங்களை விட்டு விலக்கி போடுங்கள். When the Lord Jesus Christ entered into the Jerusalem in when the Lord Jesus entered into the temple in Jerusalem. எருசலேமில் இருக்கும் தேவாலயத்துக்குள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிரவேசித்தபோது, we read in Matthew chapter 21. மத்தேயு 21 அதிகாரத்தில் படிக்கிறோம் அல்லவா? He took a whip and chased out all the filthy people in the temple. அவர் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி தேவாலயத்தில் காணப்பட்ட அசுத்தமான மனிதர்கள் யாவரையும் அடித்து வெளியே துரத்தினார். Who are the filthy? அசுத்தமானவர்கள் யார்? Those who are making business in the temple. தேவாலயத்துக்கு அடுத்த பணியை தொழில் வியாபாரமாய் மாற்றுகிறவர்கள். The Lord Jesus said. ஆண்டவர் இயேசு சொன்னார். My house shall be called a house of prayer. என்னுடைய வீடு ஜெப வீடு என்று சொல்லப்படும். So the purpose of a church is a house of prayer. ஆகவே திருச்சபை நிறுவப்பட்டிருக்கிற நோக்கமே ஜெப வீடாக இருக்க வேண்டும் என்று தானே. Not just activities. வெறும் நடவடிக்கைகள் நடக்கிற இடம் மாத்திரம் அல்ல. But you have made it a den of thieves. நீங்கள் அதை கள்ளர் குகையாய் மாற்றி விட்டீர்கள். Thieves are roaming around in the church. திருச்சபை எல்லைக்குள் கள்ளர்கள் உலாவித் திரிகிறார்களே. Church has become a money making enterprise. திருச்சபை பணம் பார்க்கும் நிறுவனமாய் மாறி போய் விட்டதே. It is no longer a house of prayer. இனியும் அது ஜெபவீடாய் இருப்பதில்லை. So much of singing and dancing. ஏகப்பட்ட பாடல் ஆடல் பஞ்சமில்லை. So much of preaching and teaching. அளவுக்கு அதிக பிரசங்க போதனைகள் இருக்கிறது தான். Where is prayer? ஜெபம் எங்கே? Where is prayer? ஜெபம் எங்கே? Either little prayer or no prayer. ஒண்ணு கொஞ்சம் ஜெபிக்கிறவங்க இல்லாவிட்டால் ஜெபிப்பதே இல்லை. The Lord Jesus is saying to you, pastors, ministers of God. அன்பான திருச்சபை போதகர்களே, தேவ ஊழியர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார். My house is called a house of prayer. என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும். Don't make my house an entertainment gaming center. என்னுடைய வீட்டை பொழுதுபோக்கின் விளையாட்டரங்கமாய் மாற்றி விடாதீர்கள். Put my house in order. என் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துங்கள். Get rid of filthy worshippers. அசுத்தமான ஆராதனை வீரர்களை களைந்து போடுங்கள். Get rid of hypocritical worshippers. மாய்மாலமான ஆராதனைக்காரர்களை அகற்றி விடுங்கள். Get rid of those who simply carry their wares and walk left and right. சர்வ சாதாரணமாய் வலது இடது பக்கம் தங்கள் பணிகளை அலட்சியமாய் செய்கிறவர்களை அகற்றி விடுங்கள். In the gospel of Mark you will read like this. மார்க்கு சுவிசேஷத்தில் இப்படி நீங்கள் படிக்க முடியும். After the Lord Jesus has chased away all the money changers and those who make business in the temple. தேவாலயத்தில் வியாபாரிகளாய் காசுக்காரர்களாய் இருந்த யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அடித்து வெளியே துரத்தின பின்னர், he saw a woman or a man carrying a big vase on their shoulder and walking across the temple. அங்கே ஒரு ஆண் பெண் ஒரு பெரிய பாரத்தை தன் தோளில் சுமந்து தேவாலயத்தூடாக நடந்து வருகிறதை பார்க்கிறார். And the Lord Jesus forbid them from doing that. கர்த்தராகிய இயேசுவானவர் அவர்களை அதை செய்யாதபடி அவர்களை தடுத்தார். What are those kind of people? அப்படிப்பட்டவர்கள் யார்? Those who are doing things அவர்கள் that they are not supposed to do. செய்யக்கூடாத காரியத்தை செய்கிறவர்கள் அவர்கள். Or they are doing things which they are not called to do. இல்லாவிட்டால் அவர்கள் எதை செய்யும்படி அழைக்கப்படவில்லையோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். You are not supposed to walk across the temple. நீங்கள் தேவாலயத்தின் ஊடே குறுக்கே நடக்க கூடாது.
You are supposed to walk around the temple. நீங்கள் தேவாலயத்தை சுற்றி தான் நடந்து வர வேண்டும். No respect for the house of God. தேவனுடைய ஆலயத்தை குறித்த மதிப்பும் மரியாதையும் கொஞ்சமும் இல்லை. No reverence, no fear of God in God's house. தேவனுடைய ஆலயத்துக்குள் பயபக்தியும் இல்லை, தேவ பயமும் இல்லை. Again, I perceive in my spirit the sword of the Lord asking you. மறுபடியும் கர்த்தருடைய பட்டயம் உங்களை பார்த்து கேட்கிறது என் ஆவியில் உணர்கிறேன். Put my house in order. என்னுடைய வீட்டை ஒழுங்குபடுத்துங்கள். Or you will be removed. இல்லாவிட்டால் நீங்கள் அகற்றப்படுவீர்கள். Again, I say unto you. மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். I plead with you with tears. கண்ணீரோடு உங்களிடத்தில் நான் கெஞ்சுகிறேன். And with a bleeding heart. இரத்தம் கசியும் இதயத்தோடு வேண்டுகிறேன். Put your house in order. உங்கள் வீட்டை ஒழுங்குபடுத்துங்கள். Let my people be set free. என் ஜனங்கள் விடுதலையாகி வெளியேறட்டும். Do not keep them in bondage. அவர்களை அடிமைத்தன நுகத்தில் அடிமைப்படுத்தாதீர்கள். Set them free to follow my spirit. என் ஆவியை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு முழு விடுதலை கொடுத்து சுதந்திரமாய் உலாவ விடுங்கள். We read in Acts chapter 13. அப்போஸ்தல 13 படிக்கிறோம் அல்லவா? There were prophets and teachers in the Antioch church. அந்தியோகியா திருச்சபையில் தீர்க்கதரிசிகளும் போதகர்களும் இருந்தார்கள். They were fasting and praying. அவர்கள் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். And the Holy Spirit spoke. பரிசுத்த ஆவியானவர் பேசினார். Set apart Barnabas and Paul for the work that I have for them. பர்னபாவையும் பவுலடியாரையும் நான் பிரித்த ஊழியத்துக்காய் பிரித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். Immediately the church leaders agreed to the voice of the Holy Spirit. உடனடியாக சபை தலைவர்கள் பரிசுத்த ஆவியின் சத்தத்துக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்தார்கள். They fasted, they prayed, and they laid hands on Paul and Barnabas and sent them out to do what God wants them to do. உபவாசித்து ஜெபித்து பவுர்ணபா மீதும் பவுலடியார் மீதும் கைகளை வைத்து பரிசுத்தாவியானவர் அழைத்த ஊழியத்துக்கு அவர்களை பிரித்தெடுத்து அனுப்பினார்கள். That's what the Holy Spirit is saying to you. அதேதான் பரிசுத்தாவியானவர் உங்களுக்கும் சொல்கிறார். Set my people free. என் ஜனங்களை விடுவித்து அனுப்புங்கள். Don't make them slaves in your church. உங்கள் திருச்சபையில் அவர்களை அடிமைகளாக்கி விடாதீர்கள். My dearly beloved brothers and sisters. எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, Are you looking forward to the coming of the kingdom of God? தேவனுடைய ராஜ்யம் வரும்படி நீங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீர்களா? Are you hastening, looking for hastening the soon coming of the Lord Jesus? அதி சீக்கிரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சம்பவிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆவலோடு தீவிரித்து எதிர்பார்க்கிறீர்களா? Looking for means. எதிர்நோக்கி கொண்டிருப்பது என்றால், you have an expectation. உள்ளுக்குள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நீங்கள் இருப்பதை குறிக்கும். Are you looking forward with expectation and open arms to receive the Lord Jesus? எப்பொழுது ஆண்டவர் இயேசு வருவார் என்ற மிகுந்த எதிர்பார்ப்போடு அவரை ஏற்றுக்கொள்ள இரு கரங்களை விரித்தவளாய் நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? If your answer is yes, ஆம் என்பது உங்கள் பதிலானால், I have one final question to ask you. இன்னும் உங்களிடத்தில் கேட்க ஒரு இறுதி கேள்வி உண்டு. Then, அப்படியானால், what manner of life are you living? என்ன விதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? 2 Peter chapter 3 verse 11 and 12. 2 பேதுரு 3 அதிகாரத்தின் 11 12 ஆன வசனங்கள். What manner of life are you living? என்ன விதமான வாழ்க்கை முறையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? Are you living a life in all holy conduct and godliness? முழுமையான பரிசுத்த நடத்தையும் தேவ பக்தியும் உள்ள ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்கிறீர்களா? If you are looking forward for the coming of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை நீங்கள் எதிர்கொண்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், what manner of life are you living? என்ன விதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்கள்? Holy conduct? பரிசுத்த நடத்தை உள்ளவர்களா இருக்கிறீர்களா? Or filthy? இல்லாவிட்டால் அசுத்த நடக்கையா? Godliness? தேவ பக்தி உண்டா? Or unrighteousness? இல்லாவிட்டால் அநீதி தாண்டவம் ஆடுகிறதா? What will you answer the Lord? கர்த்தருக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீர்கள்? Come on, get up from your chair right now. இப்பொழுது உங்கள் இருக்கையிலிருந்து எழுந்து நில்லுங்கள். And please kneel down now. தயவு செய்து இப்பொழுது முழங்கால் படியிடுங்கள்.
I see the Lord Jesus Christ as the lion of the tribe of Judah standing before me. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் யூதா கோத்திரத்து ராஜ சிங்கமாய் எனக்கு முன்பாக இப்பொழுது நிற்கிறதை பார்க்கிறேன். And he's standing before you too right now as a lion. இப்பொழுது உங்களுக்கு முன்பாகவும் சிங்கமாகவே அவர் நிற்கிறார். And I see two forms of the lion. நாம் இரண்டு அந்த சிங்கத்தின் இரண்டு உருவத்தை பார்க்கிறோம். One is calm and gentle. ஒரு சிங்கம் மிகவும் அமைதியாய் மென்மையாய் மிருதுவாய் இருக்கிறது. And the other I see his face becomes very ferocious. ஆனால் மற்ற சிங்கத்தின் முகமோ ஆக்ரோஷமாய் சிவந்து மாறுகிறதை பார்க்கிறேன். The ferocious look is saying to me. ஆக்ரோஷமான பார்வை என்னை பார்த்து சொல்லுகிறது. Those who continue to live filthy lifestyle. தொடர்ந்த சுத்தமான வாழ்க்கை முறையிலேயே தொடர்கிறவர்கள். Especially ministers of God who live double standards, hypocritical lifestyle. அதிலும் குறிப்பாக இரட்டை தர கோட்பாடோடு மாய்மாலமான வாழ்க்கை முறையில் இருக்கும் தேவ ஊழியர்களுக்கு. They will be devoured and cast out. அவர்கள் பட்சிக்கப்பட்டு துரத்துண்டு போவார்கள். Those who pretend to love the Lord. கர்த்தருக்கு முன்பாக நடித்துக் கொண்டிருப்பவர்கள். ஏழைகளுக்கு இரக்கம் காட்டாதவர்கள் யாவரும். Those who do not care for the widows. விதவைகளை பராமரிக்க தவறுகிறவர்கள். Those who do not care for the fatherless and the orphans. சிக்கற்றவர்களுக்கும் தகப்பன் இல்லாதவர்களுக்கும் நன்மை செய்ய தவறுகிறவர்கள். You will be devoured and cast out. நீங்கள் பட்சிக்கப்பட்டு துரத்துண்டு போவீர்கள். But to those who are humble, ஆனால் தாழ்மையாய் பணிந்திருக்கிறவர்களுக்கோ, willing to repent, மனம் திரும்ப மனதாய் இருக்கிறவர்களுக்கோ, he looks upon you with compassion. உங்கள் மீது மனதுருக்கத்தோடு பார்க்கிறார். Ministers of God, தேவ ஊழியர்களே, please kneel down right now. இப்பொழுதே தயவு செய்து முழங்கால் படியிடுங்கள். Check your hearts. உள்ளிருதயங்களை சோதித்து பாருங்கள். Everybody, எல்லாரும் ஏகமாய், will you repent now? இப்பொழுதே நீங்கள் மனம் திரும்புவீர்களா? Repent. மனம் திரும்புங்கள். Turn back from your wicked ways. உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி வாருங்கள். You cry to God now. ஆண்டவரிடத்தில் கண்ணீர் விட்டு கதறுங்கள். I've told you everything that the Lord Jesus showed me. கர்த்தர் இயேசுவுக்கு காண்பித்த எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். Even right now he's standing before you. இப்பொழுதே உங்களுக்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருக்கிறார். Cry out to him now. கண்ணீர் விட்டு அவரிடத்தில் கதறுங்கள். Repent as an individual. தனித்தனியே ஒரு தனிநபரை போல் மனம் திரும்புங்கள். Repent as a family. குடும்பம் குடும்பமாய் மனம் திரும்புங்கள். Repent as a church. சபையாக மனம் திரும்புங்கள். Repent as a house group. ஒரு வீட்டு குழுவாக மனம் திரும்புங்கள். Cry out to the Lord for living a adulterous lifestyle. விபச்சார வாழ்க்கை முறைமை வாழ்ந்து குற்றத்துக்காய் கதறி அழுங்கள் கர்த்தருக்கு முன்பாக. Cry out to the Lord for the murderous attitudes that you had. உங்களுக்குள் கொண்டிருந்த கொலைவாதக மனப்பான்மைக்காய் மனம் பதறி கதறுங்கள். Cry out to the Lord for all the blood guiltiness in your hands. உங்கள் கைகளிலே படிந்திருக்கும் இரத்தப்பொழியின் கரைகளின் குற்ற உணர்வுக்காய் கர்த்தரிடத்தில் கதறி அழுங்கள். Cry out to the Lord for all the false rumors that you spread around. சுற்றிலும் நீங்கள் பரப்பின பொய்யான வதந்திகளுக்காக கர்த்தரிடத்திலே கண்ணீர் விட்டு கதறுங்கள். Repent today. இன்றே மனம் திரும்புங்கள். He is a merciful God. அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். Because he is good. அவர் நல்லவராய் இருக்கிறபடியால். Because he is abundant in kindness. அவர் தயவில் மிகவும் அதிக தயாளராய் இருக்கிறபடியால். Because he is slow to anger. அவர் கோபப்படுவதற்கு மெதுவானவராய் இருக்கிறபடியால். He is calling you to repent. உங்களை மனம் திரும்புவதற்கு அழைக்கிறார். Because the kingdom of heaven is at hand. தேவனுடைய ராஜ்யம் மிகவும் சமீபமாய் இருக்கிறதே. Our gracious and loving heavenly Father. கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் பரம தகப்பனே. I have communicated to your children all the words that you put in my mouth. நீரடியேனின் வாயில் அருளியுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் நான் உம்முடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டேன். And all the things that you showed to me. அடியேனுக்கு காண்பித்த எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லி விட்டேன் அப்பா. Look at them, Lord Jesus. இப்போதும் ஆண்டவர் இயேசுவே அவர்களை கண்ணோக்கி பாரும். All those who are kneeling down and humbly repenting right now. முழங்காலில் நின்று உமக்கு முன்பாக தாழ்மையோடு மனம் திரும்புகிற யாவருக்கும் forgive them for their backsliding. பின்மாற்றத்தின் குறையை உங்களுக்கு மன்னித்தருளுவீராக. Forgive all their works of unrighteousness. இவர்களுடைய சகல அநீதி நிறைந்த கிரியைகளையும் உங்களுக்கு மன்னித்தருளும்.
Forgive them, Lord. இவர்களை மன்னித்து விடும் ஆண்டவரே. Now I ask you, Lord Jesus. இப்போது ஆண்டவரே சுயமிடத்தில் வேண்டுகிறேன். Lay your blessing hands upon them right now. இப்பொழுது என்னுடைய ஆசீர்வதிக்கும் கரங்களை இவர்கள் மீது வைப்பீராக. Forgive them of all their unrighteousness. எல்லா அநியாயங்களையும் இவர்களுக்கு மன்னித்தருளும். Pour out your clean water upon them. சுத்த ஜலத்தை இப்பொழுது இவர்கள் மீது ஊற்றும். Wash them clean from all their filthiness. எல்லா சுத்தம் நீங்க இவர்களை கழுவி சுத்தம் பண்ணும். And now I ask you, Lord. ஆண்டவரே இப்பொழுது உம்மிடத்தில் வேண்டுகிறேன். Restore the presence in their lives. இவர்கள் வாழ்க்கைக்குள் மீண்டும் உம்முடைய சமூகத்தை திரும்பவும் நிலைப்படுத்துவீராக. Restore your presence in their lives. இவர்கள் வாழ்க்கைக்குள் உம்முடைய சமூகத்தை திரும்பவும் தந்தருளுவீராக. Restore the joy of the Lord in their lives. கர்த்தருடைய இரட்சிப்பின் சந்தோஷத்தை இவர்கள் வாழ்க்கைக்குள் திரும்பவும் தருவீராக. The gifts of the Holy Spirit in their lives. பரிசுத்தாவியானவரின் வரங்களை மீண்டும் இவர்கள் வாழ்க்கைக்குள் திரும்பவும் கொடுப்பீராக. Restore the passion for lost souls in their lives. மாண்டனியும் ஆத்துமாக்கள் குறித்த பாரமும் வாஞ்சையும் மீண்டும் இவர்கள் வாழ்க்கைக்குள் திரும்ப கொடுக்கப்படுவதாக. Restore godliness in their lives. இவர்கள் வாழ்க்கைக்குள் தேவ பக்தி மறுபடியும் நாட்டப்படுவதாக. Restore them, Lord, back to their original foundation. கர்த்தாவே மறுபடியும் அந்த ஆதி நிலையின் அஸ்திவாரத்துக்கு உங்களை திரும்பவும் கர்த்தர் ஸ்தாபிப்பீராக. I ask you now to lay your blessing hands on all those pastors who are humbling themselves before you. உமக்கு முன்பாக தங்களை தாழ்மைப்படுத்திக் கொண்டிருக்கும் அன்பு போதகர்கள் ஒவ்வொரு மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரங்களை இப்பொழுது வைப்பீராக. Even as they repent, Lord. கர்த்தாவே அவர்கள் மனம் திரும்பிக் கொண்டிருக்கும் போதே. I pray. நான் ஜெபிக்கிறேன். You will renew them and restore them. கர்த்தரை புதுப்பித்து இவர்களை மறுசீரமைப்பீராக. Right now I ask you, Lord Jesus. எங்கள் ஆண்டவர் இயேசுவிடத்தில் இப்பொழுது கேட்கிறேன். Lay your fiery hands upon them. உம்முடைய அக்கினியான கரங்களை இவர்கள் மீது வைப்பீராக. And I pray a baptism of fire upon them right now. இப்பொழுதே அக்கினியால் நீர் இவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். Not for them only. இவர்களுக்கு மாத்திரமல்ல. But upon all who are asking right now. எப்பொழுதும் இடத்தில் கேட்கிற யாவருக்கும் இதை தந்தருளும். In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்தினாலே. In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்திலே. In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்திலே. I pray baptize them with fire. அக்கினியால் இவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். As fire came and consumed the sacrifice that Elijah offered. Eliya yerud selithina baliyai andraikku akkini irangi vandu parchithathu polave. As fire came from heaven and consumed the sacrifice that King Solomon offered. வானத்திலிருந்து அக்கினி இறங்கி சாலமோன் ராஜா செலுத்தின பலியை அன்றைக்கு தகனித்து பற்றியது போலவே. As fire came from heaven and consumed the sacrifice that Noah offered. நோவா செலுத்தின பலிகளை வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பற்றியது போலவே. I now pray in the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் திருநாமத்தில் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். Let your fire fall upon them right now. இப்பொழுதே உம்முடைய அக்கினி அவர்கள் மேல் இறங்கி வருவதாக. Let your fire consume them. உம்முடைய அக்கினி அவர்களை இப்பொழுதே பட்சிப்பதாக. As they lay their bodies as a living sacrifice before you. உமக்கு முன்பாக தங்கள் சரீரங்களை ஜீவபலியாக இவர்கள் படைக்கிற இந்த நேரத்தில். Let your fire consume them. உம்முடைய அக்கினி அவர்களை பட்சிக்கட்டும் ஐயா. Let your fires refine their eyes, Lord. உம்முடைய அக்கினி அவர்கள் கண்களை புடமிட்டு சுத்திகரிக்கட்டும். Let your fires purge their lips. உம்முடைய அக்கினி அவர்கள் உதடுகளை புடமிட்டு சுத்திகரிக்கட்டும். Let your fires sanctify their hands and their feet. உம்முடைய அக்கினி அவர்கள் கைகளையும் கால்களையும் பரிசுத்தப்படுத்துவதாக. In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்திலே. In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்திலே. In the name of the Lord Jesus. கர்த்தராகிய இயேசுவானவரின் நாமத்திலே. Waves of fire flow and flood them now. அலை அலையாய் அக்கினி இப்பொழுதே பிரவாகித்து இவர்கள் மேல் முழுவதும் பரவி பாய்வதாக. Let there be no strength in their body consumed by the fires of God. வேலனேசரத்தில் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு தேவனுடைய அக்கினி அவர்களை முற்றிலும் பட்சித்து போடுவதாக.
Thank you, wonderful Lord Jesus. அற்புதநாதர் இயேசுவுக்கு நன்றி சொல்கிறோம். Thank you for this baptism of fire that you gave to your dear children. உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு நீர் அக்கினியின் ஞானஸ்நானத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். Oh, lift up your holy hands and give glory to the Lord Jesus right now. இப்பொழுது உம்முடைய பரிசுத்த கரங்களை உயர்த்தி ஆண்டவர் இயேசுவுக்கு மகிமை செலுத்துங்கள். If those who have fallen down, don't worry about them. யாராவது கீழே விழுந்து கிடந்தால் அவர்களை குறித்து கவலைப்படாதீர்கள், அப்படியே விட்டு விடுங்கள். Those who are able, lift up your hands and give thanks to God. கரங்களை உயர்த்தக்கூடியவர்கள் கைகளை உயர்த்தி தேவனுக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். Give thanks to God for what he has done for you right now. இப்பொழுது தேவன் உங்களுக்கு செய்த எல்லா பாக்கியங்களுக்காக மனதார்ந்தவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். Open your mouth wide and say thank you Lord Jesus. உங்கள் வாயை விரிவாய் திறந்து இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். Say to him that your life will not be the same anymore. இனி உங்கள் வாழ்க்கை முன்பு போல் இருக்கவே இருக்காது என்ற விடத்தில் மனமிட்டு சொல்லுங்கள். Say to him that you no more go back to unrighteous filthy lifestyle. அநீதி நிறைந்த சுத்தமான வாழ்க்கை முறைக்கு நான் ஒருபோதும் திரும்பி போகவே மாட்டேன் ஆண்டவரே என்ற விடத்தில் சொல்லி விடுங்கள். Today is a day of new beginning for you. இந்த நாள் உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தின் நாளாய் அமையட்டும். Thank you Lord Jesus. ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்கிறோம். Holy Father, I thank you for all the wonderful good things you have done for your dear children. பரிசுத்த பிதாவே, உம்முடைய அன்பு பிள்ளைகளுக்கு நீர் செய்த எல்லா அதிசயமான நன்மையான பாக்கியங்களுக்கு நன்றி சொல்கிறேன். I pray from this moment onwards. இச்சனப்பொழுது முதற்கொண்டு your spirit of light will lead them. உம்முடைய வெளிச்சத்தின் ஆவி அவர்களை வழிநடத்தும்படி ஜெபிக்கிறேன். You will send your good spirit to instruct them every day. ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கு வேண்டிய வழிமுறையை சொல்லி கொடுக்கும் நல்ல ஆவியை அனுப்புவீராக. And I pray your Holy Spirit will lead them and guide them into all righteousness. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் சகல நீதிக்குள்ளும் இவர்களை வழிகாட்டி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். And give them a fervent anticipation for your coming. உம்முடைய திருவருகையை மிகவும் ஊக்கத்தோடு எதிர்பார்க்கும் உள்ளத்தின் உறுதியை கொடுத்தருளும். In the name of the Lord Jesus Christ, I bless your people. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் திருநாமத்தினுடைய ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். Amen. Amen. Praise God for the wonderful things he has done for you today. இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு செய்த அதிசயமான பாக்கியங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். So write and tell me what great things has happened to you or God has done for you in this program. இந்த நிகழ்ச்சியின் மூலம் தேவன் உங்களுக்கு என்ன பெரிய காரியங்களை செய்தார், உங்களுக்கு என்னென்ன அற்புத மாற்றங்கள் நடந்தது என்பதை எழுதி தெரிவியுங்கள். You can post it in the comment section in the YouTube channel. YouTube channel le கருத்து பதிவிடும் பகுதியில் நீங்கள் அதை பதிவிடலாம். Or better still, write to the email ID that you see on the screen right now. இப்பொழுது உங்கள் கண்களுக்கு முன்பாய் திரையில் நீங்கள் பார்க்கும் மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். It's easier for me to read your emails than to look at the YouTube channel. YouTube channel-ஐ தேடி பார்ப்பதை விட உங்கள் மின்னஞ்சலை படிப்பது எனக்கு மிகவும் லகுவாக இருக்கும். All those of you are watching in India. இந்தியாவில் என்னை பார்த்துக் கொண்டிருக்கும் யாவரும் கவனியுங்கள். You can call the number on the screen and tell my prayer warriors what great things God has done for you now. திரையில் நீங்கள் காணும் தொலைபேசி என்னோடு தொடர்பு கொண்டு தேவன் இப்பொழுது உங்களுக்கு என்ன செய்தார் என்பதை என் ஜெப வீரர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். Remember, Jesus Christ is coming again soon. அதி சீக்கிரத்தில் இயேசு கிறிஸ்து திரும்பி வரப்போகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். Let us all arise for the word of benediction now. ஆசீர்வாத வார்த்தையை பெற்றுக்கொள்ள எழுந்து நிற்போமா? The Lord bless you and keep you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவே. The Lord makes his face shine upon you and be gracious unto you. கர்த்தர் தம்முடைய நேசத்தின் முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவே. The Lord lift up his countenance upon you and give you peace. கர்த்தர் தம்முடைய நேசத்தின் முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவாராக. Praise God from whom all blessings flow. Praise Him all creatures here below. Praise Him above ye heavenly hosts. Praise Father, Son and Holy Ghost. Amen.
Blessed art thou, O Lord our God, O King of the whole universe. அந்த சராசரங்களுக்கும் ராஜாவாய் இருக்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீ துதிக்கப்படுவீராக. God bless you all till we meet again next month for the next prophetic conference. அடுத்த மாதம் மீண்டும் அடுத்த தீர்க்கதரிசன மாநாட்டில் நாம் சந்திக்கும் வரை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.